Hey guys, welcome to my channel Unicorn Cassie. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா டிஃபரண்ட் டைப் நீங்க வந்து தம்ப்லைன்லயே பார்த்திருப்பீங்க டிஃபரண்ட் டைப் ஆஃப் பேரலோ ஸ்லைம் மிக்சிங் அப்படினு சொல்லி நான் கொடுத்திருப்பேன். சோ உங்களுக்கு டவுட் இருக்கும் பேரலோ ஸ்லைம்ல டிஃபரண்ட் டைப் என்ன சொல்றாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும். ஏனா ஸ்லைம்ல வந்து டிஃபரண்ட் டைப்ஸ் இருக்கு. அதுல ஒரு டைப் தான் பேரலோ ஸ்லைம். அதுலயே டைப்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி டிஃபரண்டா இருக்கும். ஆக்சுவலி இது என்னன்னா வந்து பேரலோ ஸ்லைம்ஸ்ல டிஃபரண்ட் டைப்ஸ்லாம் இல்ல. நான் வாங்கினது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த மாதிரி ஒரு தம்ப்லைன் கொடுத்துருந்தேன். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ கூட பாருங்களேன், பேரலோ ஸ்லைம் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது ரெண்டுனா மற்ற எல்லாமே வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பேரலோ ஸ்லைமோட கன்சிஸ்டன்சி தான். இப்படி தான் இருக்கும் பேரலோ ஸ்லைம். ஸோ வந்துட்டு உங்கள்கிட்ட இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும். என்னென்னா வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் வந்து ஷார்ட்ஸ் கண்டிப்பாக நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து அந்த பவுலை வந்து நான் மேக் பண்ணிட்டு அந்த ஃபைனல் டச் மட்டும் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தேன். அது உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வந்து அதே மாதிரி கூட செய்யலாம், இல்லைனா இந்த மாதிரி யூஸ் ஆகிற மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அது இன்னும் எனக்கு ஸ்கூல்லேருந்து ரிட்டன் கொடுக்கல. ஏன்னா நான் காம்படிஷன் கொடுத்தது இன்னும் அங்கே தான் ஸ்கூலில் தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நான் எப்போ வாங்கிட்டு வரணும் அப்போ நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு என்ன தோணியிருக்குன்னா, அந்த வீடியோ தான் எப்போ வரும்னு வெயிட் பண்ணணுன்னு பார்த்தா இவங்க சேனல் வீடியோவே வர்றதில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் எல்லாருக்கும் வந்திருக்கலாம். ஸோ வந்துட்டு இப்போ பாருங்கள், அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவாவது கொஞ்சம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன். நம்மக்கிட்ட இன்னொரு வீடியோ இருக்குது. ஆக்சுவலி வந்துட்டு எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ இப்போதைக்கு நான் வந்து ரிவால்வ் பண்ண விரும்பலை. அது கொஞ்சம் எடிட்டிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு அதை இப்போ டக்குன்னு போட முடியல. ஆக்சுவலி அந்த வீடியோ போடணுன்னா அந்த வீடியோவுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ போடுற மாதிரி இருக்கும். அதனால தான் லேட் ஆகிட்டுருக்கு. ஸோ சீக்கிரமாக போடுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இப்போவே வந்துட்டு 3 months ஆகிடுச்சு நான் வீடியோ போட்டு. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ பாருங்களேன், இந்த ஆரஞ்சு பாருங்கள், ஆரஞ்சு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. இதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லோ பார்த்திங்கன்னா எல்லோ கொஞ்சம் ரொம்பவே வந்துட்டு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். மற்றதை விடவே கொஞ்சம் அது இதாக இருக்கும். ஆரஞ்சு பாருங்களேன், அப்படியே மில்ட்டாகி ஊற்றுற மாதிரி இருக்கும். இது பேரலோ ஸ்லைம் தானா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்துடுச்சு. ஏன்னா கையிலையும் லைட்டாக ஸ்டிக் ஆச்சு. அதே மாதிரி ரொம்ப மில்ட்டாச்சு, அவ்வளோ ஃபாஸ்ட் மில்ட்டாச்சு. பேரலோ ஸ்லைம் கன்சிஸ்டன்சியோட இது கொஞ்சம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த க்ரீனில் தான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கே இருக்குது. ஏன்னா வந்துட்டு பாட்டில் ஃபுல்லாக இருந்துச்சு, அந்த பேரல் ஃபுல்லாக இருந்தது. இப்போ எவ்வளோண்டு ஸ்லைமாக இருக்குதுன்னு பாருங்களேன். மற்றதை விட இங்கே பாருங்களேன், என்னால் இது ஏற்றுக்கவே முடியல. எப்படி இப்படி ஆச்சுனே தெரியல. பட் இப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நானும் அதை கண்டுக்கல. ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விளையாடிட்டே இருந்தேன். விளையாட என்னென்னா ரொம்பவே வந்துட்டு கெட்டியாக க்ரிப்பாக ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இதுவும் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி விளையாடுறதுக்கு. அதனால் இதுவும் அப்படியே வச்சுருந்தேன். பட் இப்படி இத்தினூண்டு ஸ்லைம் வச்சு விளையாடுறது யாருக்கு தான் பிடிக்கும்? யாருக்காக இருந்தாலுமே ஸ்லைம் வந்து கை ஃபுல்லாக இருக்க மாதிரி இருந்தால் தான் வந்துட்டு பிடிக்கும் இல்லையா? அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் மிக்ஸ் பண்ணி அதோட கலர் லாஸ்ட்டாக என்ன வருதுங்கிறத உங்களுக்கு காமிச்சிட்றேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அக்ரிலிக் கலர் இல்லை அந்த மாதிரி எதாவது ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல, நான் அப்படியே வச்சிட்டேன். ஏன்னா வந்துட்டு நான் அதுவும் வருஷத்தில் ஒரு தடவை தான் எடுத்து விளையாடுறது. ஸோ அதுக்கு நான் இப்போதைக்கு அக்ரிலிக் கலர்லாம் வந்து எதுவும் ஆட் பண்ணலை. நீங்கள் வேணும்னா அக்ரிலிக் கலர்ஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்துட்டு நிறைய ட்ராயிங்ஸ் பண்ணுவேன். எனக்கு வந்துட்டு பேசிக்காக ட்ராயிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்துட்டு என்னுடைய ட்ராயிங் பிக்சர்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக வந்துட்டு நான் ஷார்ட்ஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஒவ்வொரு ட்ராயிங்க்கும் ஷார்ட்ஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணலான்னு சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கும் முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்க. அந்த ஷார்ட்ஸ் வந்துட்டு அப்பப்போ வந்துடும், அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா ட்ராயிங் வந்துட்டு நான் பேசிக்காகவே வந்துட்டு அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு அந்த ஷார்ட்ஸ் எப்போவுமே கன்ஃபார்மாக வந்துட்டு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சேனலில் வந்து
ரொம்ப வந்து இந்த 3 மந்த்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து ட்ராப் ஆகிட்டே இருக்கனால வியூஸ் வந்து ரொம்ப டவுனில் போயிட்டுருக்கு. அது எனக்கே நல்லா தெரியுது. அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி சேனலோடு டச்லேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவாது இந்த மாதிரி இதாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஏன்னா கிராஃப்ட்லாம் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப டைம் ஆகும். பொறுத்து நிதானமாக பண்ணணும், ஐடியாஸ் எல்லாம் யோசிக்கணும். ட்ராயிங் அப்படி இல்லையா. ஸோ வந்து நம்ம ஒரு பிக்சர் எடுத்துகிட்டு அதை அப்படியே வரைஞ்சிடுறது தானே. ஸோ என்னோடய ட்ராயிங்ஸ்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னென்னா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் மறக்காமல் வந்துட்டு சேனலை விசிட் பண்ணிகிட்டே இருங்க அப்பப்போ. இதே பாருங்களேன், ஒரு மாதிரி எல்லாம் கலர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரிஞ்சிட்டே இருக்கு. எல்லா கலர்ஸும் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது எனக்கு. பட் ஆனால் கையில் வந்து அதை ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன், ஸ்லைம் மிக்ஸிங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பேன். பட் ஆனால் வந்துட்டு அது அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணுறதுல என்ன இருக்குது, அந்த கலர்ஸ் எல்லாம் தனித்தனியாக வச்சு விளையாடும் போது இருக்க அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. பட் ஆனால் வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது தாங்க நிஜமாலுமே வந்துட்டு சொல்கிறேன், அதை கையில் வச்சு அவ்வளோ அதிகமான ஸ்லைமோட அந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி ரெயின்போ கலர் மாதிரி ஆகிடுச்சு. ரெயின்போ கலர் மாதிரின்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் டார்க் கலர்ஸும் ஆட் ஆகிருக்கு இதில். பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மிக்ஸ் பண்ணும்போது வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த கலர்லாம் மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது, மிக்ஸ் ஆகிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை நம்ம கையிலே வச்சு அதை இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா. நீங்களும் முடிஞ்சால் வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்க ஸ்லைம்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு இப்போ இன்றைக்கே மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தனித்தனியாக வச்சு விளையாடுறத விடவே என்னை கேட்டால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விளையாடுறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இல்லையா, அதெல்லாம் மிக்ஸ் ஆகும்போது, அதுவும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த க்ரீன்லாம் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் மிக்ஸ் ஆகும்போது அது மட்டும் தனித்தனியாலாம் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி. ஆரஞ்சோட அந்த மில்ட்டாக இருந்துச்சு, ஆனால் அது தெரியவே இல்லை. மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே ஒரே கன்சிஸ்டன்சியில் வந்து பேர்லோ ஸ்லைமோட கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கலர் தான் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாத கலர் இருந்துச்சு. பட் ஆனால் தெரிஞ்ச விஷயம் தானே, இவ்வளோ இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவோம், இந்த கலர்ஸ்லாம் ஆட் பண்ணால் இந்த கலர் தான் கிடைக்குங்கிறது எல்லாேருக்கும் தெரிஞ்சது தானே. ஸோ அதனால் தெரிஞ்சு தான் ஆட் பண்ணேன். அதனால் எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் ஃபீலிங்காக இல்லை. நீங்களும் வந்துட்டு கலர் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது, அதையும் மனசில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். அக்ரிலிக் கலர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலராக வந்துட்டு செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்ற டைமில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விளையாடுங்க. ஸ்லைமில் வந்துட்டு என்ன கேட்டால் வந்துட்டு நம்ம இருக்கிறதுலே மிக்ஸ் பண்ணி விளையாடுறதுல ஷேவிங் ஃபோம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விளையாடுறது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன். நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தது கிடையாது. இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு பேர்லோ ஸ்லைமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்துட்டு உங்களுக்கு இன்னொன்று வந்துட்டு காட்டுறேன். என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த ஆட்ரை க்ளே இருக்கும் இல்லையா, ஆட்ரை க்ளே அது காற்றுல வச்சு ஆக்சுவலி வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆட்ரை க்ளே சொல்கிறேன், ஏன்னா கொஞ்சம் ஹார்டான ஆட்ரை க்ளேஸ் மாதிரி சொல்ல, அந்த ஸ்பான்ச்சியாக இருக்கும். அந்த க்ளேவை வந்துட்டு நான் இந்த மாதிரி ஸ்லைம் கூட வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். நான் வந்து அது கிறிஸ்டல் மட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் தான் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். அதில் ஏன்னா வந்துட்டு நான் பேசிக்காக நான் பார்த்த நிறைய எல்லா வீடியோஸ்லேயும் வந்து கிறிஸ்டல் மட் கூட வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் ஆட் பண்ணி காமிச்சதில்லை. அதனால நான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அதோடய ரிசல்ட் வந்து ரொம்பவே ஓ மை காட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சு. அதை நீங்களும் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். ஸோ வந்துட்டு இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேறு எந்த கலர்ஸும் தெரியாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதுதான் கலர். இந்த கலரில் நான் ஆக்சுவலி வந்துட்டு எதுவும் ஆட் பண்ணல. பட் ஆனால் வந்துட்டு ஆட் பண்ணுறதுனா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நான் வந்துட்டு ஆட் பண்ணல எதுவுமே.
நம்ம வந்து அடுத்ததாக நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். நான் இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒவ்வொரு பேரல்லையும் போட்டு வச்சிட்டேன். பாருங்களேன், இப்படி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டதுக்கப்புறமே வந்துட்டு இவ்வளோ தான் குவான்டிட்டி இருந்துச்சு. என்ன கேட்டால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எல்லா கலர்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாதி வேணால் மிக்ஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி விளையாடுறதுக்கும் பிடிக்கும், இந்த மாதிரி விளையாடுறதுக்கும் பிடிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமிங்க்கெலாம் இது நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். என்கிட்ட எந்த குவான்டிட்டியே கம்மி தான், அதனால் வந்துட்டு நான் எதுவும் எடுத்தெல்லாம் வைக்கல. ஸோ அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது எடுத்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்னதானா இப்போ அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, ரிசல்ட் எப்படி இருக்கும் அந்த ஆட் ரைக்கில் மிக்ஸ் பண்ணும்போதுன்ட்டு, அதுதான் நெக்ஸ்ட் வீடியோ. ஸோ வேறு பேக்ரவுண்டோடு நான் வந்து இப்போ உங்களை பார்க்குறேன். பாருங்களேன், வந்துட்டேன் பார்த்தீங்களா. ஏன்னா இதெல்லாம் நான் தனித்தனியாக எடுத்த வீடியோ. அந்த டைமில் வந்துட்டு இது எல்லாத்தையும் ஏதாவது ஒரு வீடியோ கூட ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு நாளில் எடுத்தது. அதனால தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, எப்போவுமே கிறிஸ்டல் மட்டும் நார்மலாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நான் அதில் இவ்வளோ தான் குவான்டிட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு அந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த க்ரீன் கலர் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் கொஞ்சமாக தான் குவான்டிட்டி எடுத்துக்கிட்டேன். எப்படி வரும் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு நான் ஓகே இப்போ வந்துட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதை நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுறேன், அந்த பாக்ஸில் போட்டு வச்சுறேன். ஏன்னா வந்து ட்ரை ஆகிட போகுது அப்படிங்கிறதுனால நான் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி இன்னும் என் டங்க் ரொம்ப ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது, மாற்றி சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, எடுத்து வச்சிட்டேன். நான் இதுவும் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தாலும் நிறையா மிக்ஸ் பண்ண வேண்டாம், நல்லா வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ரைக்லேயுமே ஒரு கம்மியான குவான்டிட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்துட்டு நிறையா மிக்ஸ் பண்ணும்போது அது வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகாமல் ரொம்ப ஹார்டாகிருமோ அப்படின்ட்டு கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே வரலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அதனால் வந்துட்டு இதோ பார்த்திங்களா, இது ரொம்ப நல்லா இருக்குது இல்லையா அந்த ஆட் ரைக்கில். இதை எடுத்து நான் வந்து மிக்ஸ் பண்ணேன். இவ்வளோ தான் குவான்டிட்டி மிக்ஸ் பண்ணேன். இதுக்கே வந்துட்டு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே மோசமாக வந்துச்சு. உண்மையை சொல்லணுன்னா அதுதான் ரிசல்ட் வந்து அவ்வளோ மோசமாக வந்துச்சு. பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒட்டவே இல்லை, நான் வச்சப்போ ஒட்டலை. நான் சரி அதை எப்படியாவது உள்ளேயே வச்சு லாக் பண்ணி எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது பாருங்களேன், உள்ளே வந்துட்டு அப்படி கிளியராக தெரிஞ்சிச்சு. உள்ளே வந்துட்டு அது இருக்கிறது க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் அதை ப்ரெஸ் பண்ணி மேலே கொண்டு வந்து அது ஒரு பால் ஷேப்பில் கொண்டு வந்து விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நான் மிக்ஸ் பண்ணேன். இப்போ ரிசல்ட் என்னன்னு நீங்களே பாருங்களேன். அப்படியே உதிரியாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாமே வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. அந்தளவுக்கு வந்துட்டு இப்படி உதிரியாகவே கொட்டிருச்சு. இதுதான் ரிசல்ட். இந்தளவுக்கு மோசமான ரிசல்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அதுக்கப்புறம் அதை சேர்க்குறதுக்காக நிறைய ட்ரை பண்ணேன், அதை எப்படியாவது வந்துட்டு ஒட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு எதுவுமே வேலைக்காகவே இல்லை. அது அப்படியே வந்துட்டு ஒரு ஜெல்லி மாதிரி ஆகிடுச்சு அந்த கிறிஸ்டல் மட்டு. அதே மாதிரி அந்த க்ளேவும் வந்துட்டு அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கு அந்த க்ளே வந்துட்டு அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா ட்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. ஆனால் வந்துட்டு அது வந்துட்டு மட்டில் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இது டோட்டலி வேஸ்ட். இந்த மாதிரி எதுவும் வீட்டில் ட்ரை பண்ணிடாதீங்க. அப்புறம் வீட்டில் இருக்க கொஞ்சம் ஸ்லைமு க்ளே எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இது இப்போ எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்ததாக ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு போகலாம். தேர்ட் எக்ஸ்பிரிமெண்ட் அண்ட் த லாஸ்ட் எக்ஸ்பிரிமெண்ட் கூட. ஆக்சுவலி இப்போ இந்த வீடியோவில் பாருங்களேன், என்னோடய நெயில்ஸ் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இவ்வளோ பெருசாக இருக்க என் நெயில்ஸை வந்துட்டு இப்போது கட் பண்ணிட்டேன். அந்தளவுக்கு நான் கஷ்டப்பட்டு வளர்த்த என்னோடய நெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ கட் ஆகிடுச்சு.
ஆனால் இப்போவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டே தான் இருக்கேன். பட் நான் தான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி விட்டுட்டே இருக்கேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறனால வந்துட்டு நெயில்ஸ் எல்லாம் ப்ராப்பராக கட் பண்ணிடணும். அப்போது வீட்டில் இருந்தோம், அதனால் வந்துட்டு நெயில்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வீட்டில் இருந்தோம் அப்படின்னா இது நான் எப்போ எடுத்த வீடியோ, இப்போ எப்போ வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறது இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்போ எடுத்த வீடியோவாக இருக்கும்னு. நெக்ஸ்ட்டு எக்ஸ்பிரிமெண்ட் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்களா நான் வந்து சேர்த்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த ஆட் பண்ணால் இப்படி தான் வரும். அடுத்த எக்ஸ்பிரிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு அந்த கிறிஸ்டல் மட்லேயே வந்துட்டு கிளியராக இருக்க ஒரு கிறிஸ்டல் மட் எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி பேசிக்கலாக வந்துட்டு நம்ம லிப்ஸ்டிக்கெலாம் வந்துட்டு ஸ்லைமில் ஆட் பண்ணுறது நிறையா பார்த்துருப்போம். ஆனால் கிறிஸ்டல் மட்டில் வந்துட்டு ஆட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. அதனால கிறிஸ்டல் மட்டில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஆட் பண்ணேன். அது ஏன் கேட்குறீங்க? ஆக்சுவலி வந்துட்டு நான் கிறிஸ்டல் மட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிளியராக இருக்க ஸ்லைம்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்துட்டு எந்த ஒரு நம்பிக்கையில் எடுத்தேன்னு தெரியல. நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அந்த நம்பிக்கையில் நான் எடுத்து லிப்ஸ்டிக் ஆட் பண்ணேன். இதுவும் வந்து ஒரு ஃபெயிலியரில் தான் முடிஞ்சிச்சு. இப்போ நான் வந்துட்டு இந்த குவான்டிட்டி அப்படியே எடுத்துக்கிட்டேன். எதுவுமே வந்துட்டு எடுத்து தனியாக வைக்கல, அப்புறமா விளையாடிக்கலாம் அப்படின்லாம். நான் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டேன், அதுதான் உண்மை. பாருங்கள் அதோட நிலைமை. என் வாயால் நான் எப்படி சொல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. நான் லிப்ஸ்டிக் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் வீட்டில் சும்மா தான் இருக்கும். லிப்ஸ்டிக்கை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது இந்த மாதிரி வேலை பார்க்க, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருக்க, இந்த மாதிரி தான் வந்து லிப்ஸ்டிக் அதிகமாக வீட்டில் யூஸ் ஆகும். வாங்கவும் மாட்டோம், வாங்கி வச்சாலும் வந்துட்டு அது வருஷக்கணக்கே ஆனாலும் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டோம். என்றைக்காவது வருஷத்தில் ஒரு தடவை தான் வந்து நான் லிப்ஸ்டிக் போடுறதே வரும். அதனால் அது அப்படியே தான் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த மாதிரியே தான் எதாவது யூஸ் பண்ணலாம், அது வேஸ்ட்டாக போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் அதோடய ரிசல்ட் வந்து கொஞ்சம் கொடூரமாக வந்துருச்சு. பட் ஆனால் வந்துட்டு நமக்கு மற்ற வீடியோஸ்லாம் காட்டுற மாதிரி லிப்ஸ்டிக்கை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் லிப்ஸ்டிக் ரொம்ப நீட்டாக இந்த லிப்ஸ்டிக் கொஞ்சம் கூட வந்து அந்த கேப்பில் இல்லாத மாதிரி வந்து வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி 4-5 லிப்ஸ்டிக் வாங்கி வச்சு எடுத்து விளையாடலாம் போல். அது கூட ஜாலியாக தான் இருக்குது. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தோணும் என் வாய்ஸுக்கு என்ன ஆச்சுன்னு. ஆக்சுவலி என்னோடய வாய்ஸுக்கு வந்துட்டு தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால தான் வந்துட்டு இப்படி பேசிகிட்ருக்கேன். வாய்ஸெல்லாம் கொடுத்துட்ருக்கும்போது தான் இந்த மாதிரி ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும் போல். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணேன். எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு என் கை ஃபுல்லாக அவ்வளோ ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் போர்டை வந்து எடுத்து வச்சுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே வந்துட்டு பண்ணிக்கலாம், போட்டு நசுக்கி ஏதோ ஒன்று தரையில் பண்ணிக்கலாம், அப்போ தான் வந்துட்டு தொடச்சிக்கலாம் போவேன். ஏன்னா போர்டு வேஸ்ட்டாக போயிட போகுது. பேக்ரவுண்டுக்கு வச்சுருக்க அந்த ஒயிட் போர்டு வேறையா கலர் போட்டால் அப்படியே தெரியும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக எடுத்து வச்சிட்டேன். ஆனால் வந்துட்டு உண்மையாக சொல்கிறேங்க, ஏன்டா நெகம்லாம் வந்து வளர்த்தணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ண ஒரு சுச்சுவேஷன்னா அது இதுதான். என் நெயில்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஏதோ வந்து கோஸ்ட் நெயில்ஸ் மாதிரி அப்படியே கோஸ்ட் எல்லாம் அப்படியே கையை இப்படி கொண்டு வரும்போது அப்படியே கொண்டு வருவாங்க இல்லையா, அப்படியே ரத்த கிளறியா அந்த மாதிரி இருக்குது என் கையை பார்த்தா. எனக்கே பார்க்க கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது. நல்ல வேளை ரெட் கலர் லிப்ஸ்டிக் இல்லை, அப்படி நிஜமாலுமே நான் சொன்ன மாதிரி தான் இருந்திருக்கும். பாருங்கள், இதுதான் ரிசல்ட் என்ன நல்லா தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். என்னென்னா பயங்கர ஹார்டாகிருச்சு. அது வந்துட்டு நீங்கள் விளையாடலாம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ½ hour கூட விளையாட முடியாது உங்களால். நல்லா சொல்லப்போனால் நான் டப்பாவில் வச்சு அமுத்திட்டு இருக்கிறதே பாருங்களேன், என் கையில் லைட்டாக தான் ஒட்டுச்சு, ரொம்ப ஒட்டுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஃபுல்லாக அதை அப்படியே எடுத்து நீங்கள் கொஞ்சம் விளையாடுறீங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணிலாம் விளையாடுறீங்கன்னா ரொம்ப கையில் வந்து லிப்ஸ்டிக் ஒட்டுச்சு. அதனால் லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். பட் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுனா நீங்கள் விளையாடலாம். பட் ஆனால் அதுவுமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், ஒரு 3 hours மட்டும்தான். ஓகேவா? அதையும் யோசிச்சுக்கோங்க. ஓகே, நான் உங்களை இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.